அம்மா பத்தி ஒரு கவிதை சொல்லுங்க செல்லம். I love you, mommy. Love you so much. I love you too. Oh, amma, amma, amma நீயே அன்பின் உருவம் நீயே. உலகில் உலகிலும் போல் சொந்தம் யாரும் இல்லை. அம்மா I love you, mummy I love you. அம்மா I love you, mummy I love you. என்னை கொஞ்சி பார்க்கும் அழகே, உன்னை கொஞ்சி தீர்க்கவா, எந்தன் கையில் என்று நீயும் குழந்தை போல மாறிடவா. செல்லம், அப்பாவிற்கு அழகான கவிதை சொல்லுங்கள். 1000 மடங்கு அன்பு உள்ளே வச்சுக்கொண்டு எதிரிய போல் தெரியும் ஒரே உறவு அப்பா. என் முதல் நாயகன் நீ, எந்தன் காவலன் நீ, என் உயிராரம்பம் நீ, நெஞ்சின் ஆசையும் நீ. தொட்டிலா என்னை தூக்கி ஆடும் தோள்கள் வேண்டுமே, முத்தமாய் என்னை குத்தும் மீசை வேண்டும் மீண்டுமே. கனவென நம்பி எழுவேனே, நீ கண் முன் தோன்ற வேண்டுமே. கடவுளை போல எங்கேயோ என்னை விட்டு போன வானமே, உயிரென உன்னை காணாமல் என் உலகம் நின்று போகுமே. ஒரு முறை என்னை கை தூக்கி பின் போனால் கூட போதுமே. நான் எல்லா மனிதர்களையும் மதிக்கிறேன், ஆனா நான் வணங்குகிற மனித தெய்வங்கள் இந்த ஆசிரியர். நம்மள உட்கார வச்சு நின்னுகிட்டே பாடம் நடத்துற ஆசிரியர்கள் கடைசி வரைக்கும் அங்கேயே நிக்கிறாங்க, ஆனா நாம உணர்ந்து எங்கேயோ போயிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஆசிரியர்களை நீங்க உணர்ந்து எவ்வளவு பெரிய ஆளானாலும் மறக்கவே கூடாது. இன்னைக்கு உலகமே போட்டும் பில்கேட்ஸ் உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆனா அவருடைய அப்பா ஒரு ஆசிரியர் இங்க எத்தனை பேருக்கு தெரியும்? திறமை இருந்தாலே ஊரே ஒன்னு சுத்தும் பண்டாக, ஒன்னா சேர்ந்து பறந்து போக இருக்க நமக்கு ஏன் முளைச்சிருச்சு. பறப்போம் வா ஒன்னா இப்போ சேர்ந்து புத்தம் புதுசா இப்ப பிறந்து இருக்கோம். கொண்டாடு குத்தாட்டம் போடு. போட்டுக்கலாம் பாட்டும் பாடிக்கலாம், ஓடி தாவி குதிச்சாடலாம், கூட்டா சேர்ந்துக்கலாம், போட்டி போட்டுக்கலாம், முனைஞ்சா துணிஞ்சா ஆளாகலாம். உடலால பல வேலை அட இருக்கே நாம ஜெயிக்க, அது என்னன்னு தெரிஞ்சு கண்டதும் பிறக்கும் உலகம். இன்று வரையிலும் இனிமேலும் நாங்கள் காணும் வெற்றிகளுக்கு, நாங்கள் அடையும் புகழ்களுக்கு உரியவர்கள் நீங்கள்தானே.